வணக்கம் நண்பர்களே, வெல்கம் டு 369 யூனிவர்சல் கீ சேனல். இந்த வீடியோவில் இந்த என்ட்ரன்ஸ் ஸ்டெப் ஃபோயர் ஏரியாவில் ஃப்ளோரிங் எப்படி அன்பாலிஷ்டில் கிரானைட் ஸ்லாப் லேயிங் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, ஃப்ளோரிங்கில் கிரானைட் ஸ்லாப் லேயிங் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தோம் அப்படின்னா இது வீட்டோட என்ட்ரன்ஸில் வர ஃபோயர் ஏரியா. இந்த ஃபோயர் ஏரியாவில் எப்படி நம்ம கிரானைட் ஸ்லாப் லேயிங் பண்ணுறோம். இப்போ என்ன பண்ணுறாங்க பார்த்திங்க அப்படின்னா, கிரானைட் ஸ்லாப்பை வச்சு பார்க்குறாங்க. வச்சு பார்த்துட்டு எந்த ஓரத்துலையாவது இடிக்குதா, கரெக்டாக உட்காந்ததுக்கப்புறம் நம்ம ஜாயிண்ட் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கணும். ஏன்னா டைல்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு அது சைஸில் இருக்கும், அதுக்கு தகுந்தாப்பில் போடுவோம். இது நம்ம கட் பண்ணிட்டு வரணும். மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு கட் பண்ணிட்டு வருவோம். வச்சு முதல்ல அலைன்மெண்ட்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு மட்டமாக உட்காரதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிரானைட் ஸ்லாப்பை நம்ம தூக்கிட்டு நம்ம கலவை போட்டு லெவல் பண்ணியிருப்போம். அதில் சிமெண்ட் பால் ஊற்றி கீரல் போட்டுட்டு திருப்பி சிமெண்ட் பால் ஊற்றி பக்காவாக அந்த ஜாயிண்டில் இருக்கிற இடத்த நல்லா நீட்டாக தொடச்சிட்டு பக்காவாக நம்ம கிரானைட் ஸ்லாப்பை உட்கார வச்சு மட்டமாக தட்டி எல்லாம் ஒரு இடம் விடாமல் தட்டி ஃப்ளோரிங்கில் இருக்கிற மாதிரி நாம் அலைன்மெண்ட்டை செக் பண்ணி பார்க்கணும். நூல் பிடிச்சி பார்க்கணும், கரெக்டாக எல்லாம் ஒரே மட்டமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கணும். ஆல்ரெடி நம்ம புல் மார்க் வச்சு செக் பண்ணியிருப்போம், அந்த புல் மார்க்குக்காக தான் இருக்கும். இந்தமாரி ஃபோயர் ஏரியாவில் ஒரு 1/2 இன்ச்சு நம்ம ஸ்லோப் வைக்கலாம், இல்லை லெவலாகவும் போடலாம். அது ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் ஃப்ரண்டில் ஒரே மட்டமாக இருக்கிற மாதிரி, ஏன்னா 2 ஜாயிண்டில் கல் இருக்கிறதால அது மட்டும் நூலை பிடிச்சி செக் பண்ணி ஃபைனல் பண்ணிக்கணும். இப்போ அதுக்கடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நாம் ரைஸு த்ரெட்டு ஸ்டெப்போட வித்து என்ன இருக்கணும், ரைஸ் எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம நார்மலாகவே அதுக்கு முன்னாடியே நம்ம பிரிக் ஒர்க்கில் கட்டியிருப்போம். அதுக்கு நம்ம பிளான் இருக்கும். அந்த பிளான் பிரகாரம் நம்ம பிரிக் ஒர்க்கில் கட்டினதுக்கப்புறம் இப்போ கிரானைட் ஸ்லாப் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம லேயிங் பண்ணுறோம். இப்போ பாட்டத்தில் ஒரு பீஸ் ஒட்டியிருக்காங்க. அதுதான் நம்ம இதை ஃபுல் நோஸிங் பண்ணலாம், இல்லை எட்ஜ் நோஸ் மட்டும் பண்ணிவிட்டு இந்த கல் இந்த வீட்டில் பண்ணியிருக்க மாதிரியும் பண்ணலாம். இவங்க எட்ஜ் நோஸ் மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. பாட்டத்தில் ஒரு பீஸ் ஒட்டியிருக்காங்க. அது 2 சைடு இருக்கிற மாதிரி நம்ம எப்படி ஸ்டேர் கேஸில் எப்படி ஸ்டெப்ஸ் லேயிங் பண்ணுவோமோ அதேமாரியே தான் இங்கேயும் லேயிங் பண்ணணும். இதுதான் நம்ம இந்த வீடியோவில் கவனிக்க வேண்டியது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது கிரானைட்டோட பேர் என்ன பார்த்தீங்க அப்படின்னா C-Red அன்பாலிஷ்டு கிரானைட் கல். இது ஒரு இடத்துக்கும் பேர் மாறும். ஆனால் இது ரெட் கலரில் இருக்குது, நல்லா பார்ப்பதற்கு அழகாக இருக்குது. இந்தமாரி உங்களுக்கு வீடியோ தொடர்ந்து வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.